ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு புளியங்கொட்டை சேனல். இப்போ நம்ம சேனலில் நம்ம கருப்புற வெளியில் கஷாயம் பார்க்க போகிறோம். இந்த கஷாயம் சின்ன பசங்களுக்கு வயசானவங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. நெஞ்சு சளி, இரும்பல், ஜுரம் இது மாதிரி இருந்தால் போயிடும். இப்போ நம்ம இந்த கஷாயத்துக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். 10 கிராம் மிளகு, 10 கிராம் சுக்கு, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள், 1 கிண்ண அளவு துளசி, 1 கிண்ண அளவு கருப்புற வெள்ளி இலை. இதெல்லாம் எடுத்து வச்சு நம்ம ஓரமாக ஒரு ரோலர் இருக்குல்ல, நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டெல்லாம் இது பண்ணுவோம்ல, அந்த ரோலர் அதை எடுத்து மிளகை சேர்த்து இப்போ ரசத்துக்கெல்லாம் அரைப்போம்ல, அது மாதிரி ஒன்றும் பாதியாக நல்லா இடித்து ஒன்றும் பாதியாக அரைக்கணும். அதை தட்டிட்டு அந்த மிளகை எடுத்து ஒரு இதில் சேர்த்து சுக்கு, மிளகு எப்படி அடித்தோமோ அதே மாதிரி சுக்கையும் அதே மாதிரி நம்ம இது பண்ணிவிட்டு அதை ஒரு பவுலில் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைக்கணும். அடுப்பு பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு மீடியம் சைஸ் டம்ளர் இருக்குல்ல நம்ம வீட்டில், அந்த மீடியம் சைஸ் டம்ளர் அளவு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றணும். 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும் அந்த கொதித்து வரத்துக்கு. இப்போ நல்லா தண்ணி கொதிக்கணும். தண்ணி கொதிக்கும் போது போட்டால் தான் நம்மளுக்கு அந்த இதுவெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதிக்கும் போது மிளகு, அந்த இடித்து வச்சோல்ல அந்த மிளகை இப்போ நம்ம சேர்த்துட்டு இப்போ மிளகு கொதிக்குது. அதோட சுக்கு இடித்து வச்சுருந்தோம்ல அந்த சுக்கு இப்போ சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இப்போ நல்லா ரெண்டும் கொதிக்குது. இப்போ ஒரு 2 நிமிஷம் மிளகு சுக்கு கொதிச்சோடனே அந்த துளசி சேர்த்து வச்சுருப்போம்ல, அந்த துளசியை சேர்த்து அது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கும்போது கருப்புற வெள்ளி இலை அது நம்ம வச்சுருந்தோம்ல அந்த இலை அதில் சேர்த்துட்டு இப்போது நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம சுக்கு, மிளகு, இலை எல்லாம் போட்டோம், அது நல்லா கொதிக்கணும். கொதித்து வரும்போது 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் அதை எடுத்து அதில் போட்டுட்டு ஒரு கரண்டி எடுத்து லேசாக கிளறி விட்டு நல்லா, அப்போ தான் நம்மளுக்கு அதெல்லாம் இதாகல, அதனால் லேசாக கிளறி விடுங்க. இப்போ கிளறி விட்டு நல்லா கொதிக்கணும். எவ்வளோ கொதிக்குதோ அப்போ தான் நம்மளுக்கு அதில் இருக்கிற சத்தெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இதை ஏன் நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கொடுக்கலான்னா, பெரியவங்களுக்கு வயசானோடனே பிபி, ப்ரெஷர் அதெல்லாம் ஏறும், அதெல்லாம் கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கு இது கொடுப்பாங்க. சின்ன பசங்களுக்கு இதில் பொட்டாசியம், கால்சியம் இது ரெண்டுமே இதில் இருக்குது. வயிற்று கோளாறு பிரச்சனை கூட இதை கிளியர் பண்ணும். அதனால் நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போத்துலேருந்து நம்ம கொடுக்க ஆரம்பித்தா தான் அவங்க ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. இது வாரத்தில் நீங்கள் 2 நாள் கொடுத்தாலே போதும். பசங்க அதான் அவங்கள எப்படியோ கேட்க மாட்டாங்க, இந்தாப்பா சாக்லேட் தரேன், ஐஸ்கிரீம் தரேன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கொடுத்து அவங்கள குடிக்க வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். எவ்வளோ நம்ம 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றணும்ல, அது 1 டம்ளர் ஆற வரையும் கொதிக்கணும். இப்போ கொதிக்குது நல்லா. இது நம்மளுக்கு ரெடி பண்ண ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வரையும் ஆகும். இப்போ அப்பப்போ நம்ம சும்மா கிளறி விட்டுட்டு அது இது பண்ணினே இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். அப்போ தான் அதில் இது ஆகல, அதனால் மிக்ஸ் ஆகல நல்லா. இப்போ நம்மளுக்கு கலர் என்ன கலர் வருதுன்னா லைட் எல்லோ கலர், டார்க் இந்த மஞ்சத்தூள் கலர் இருக்குல்ல, நம்ம குழம்புக்கு போடுவேன் மஞ்சத்தூள், அந்த கலரில் இப்போ வருது. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ மறுபடியும் நம்ம கரண்டி எடுத்து கிளறி விடலாம். அதாவது கரண்டி நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கிளறி விட்டுனே இருந்தால் தான் அது நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நம்மளுக்கு 15 மினிட்ஸ் ஆகிருக்கு, இன்னும் 5 மினிட்ஸ் இருக்குது. அதான் 5 மினிட்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த கொதிக்கிறதுல அதெல்லாம் கொஞ்சம் இதாகணுன்னே அதை கொஞ்சம் நிறுத்தினோடனே நம்ம டம்ளர் எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டில் ஃபில்டர் இருக்குல்ல, டீ ஃபில்டர் அது மாதிரி, அதை எடுத்து டம்ளரில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் இதில் கொதிக்கும் போது உப்பு சேர்க்கலை, ஏன்னா நான் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலான்னு விட்டுட்டேன். நீங்கள் கொதிக்கும் போது உப்பு போட்டுக்கலாம், இல்லை நான் லாஸ்ட்டில் போட்ட மாதிரி கூட நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். அதாவது உப்பு போடணும், கல் உப்பு 2 கல் அது மாதிரி தான் போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? தேங்க்யூ. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.